வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சரிபம் சேனலில் வந்து மகேந்திரா 585 டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சரிபம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த மஹேந்திரா 585 டிஐ சர்பாஞ்ச் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2020 மாடலுங்க. மிக குறைந்த மணி நேரம் ஓடிய டிராக்டருங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே வந்து சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பர் எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடியிலையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 52 HP பவர் கொண்ட வண்டிங்க. மிக குறைந்த மணி நேரம் ஓடியதுனால 4 டயருமே கம்பெனியில் இருந்த டயரு உங்களுக்கு அப்படியே இருக்குதுங்க. வண்டி வந்து டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்குதுங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டி. உங்களுக்கு இந்த வண்டி வந்து பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. பேக் டயரும் ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஜூமிங்கில் காமிக்கிறேன் பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் பேக் டயரும் பார்த்துக்குங்க ஃபுல் பட்டனோட கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டர் அதே போல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் சித்தாலந்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த வண்டியில் வந்து 42 பிளேடு ரொட்டவேட்டரு, 5 கொத்து 9 டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. 557 மணி நேரம் மட்டும்தான் வண்டி ஓடிக்குதுங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸை இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. அதே போல் இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டு தான் இருக்குதுங்க. தேவைப்படுற விவசாயிகள் இந்த மகேந்திரா 585 டிஐ சர்பாஞ்ச் டிராக்டரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.